ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் பூபதி. Adda247 தமிழ்லேருந்து எல்லாத்துக்கும் வணக்கம். கைஸ், இந்த வருட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏஎல்பி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் இல்லை எஸ்எஸ்சி ரயில்வே ஜேஇயாவது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்துடலாம். ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன். அதே போல் அடுத்தடுத்து பல்க் வேகன்சிஸ் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்காக இருக்கணும், ஒரு மரண எய்மாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகி போகணும். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 நாட்களுக்கான ஒரு ஸ்டடி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டாந்துருக்கேன். இந்த 150 நாள் ஸ்டடி பிளான் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இப்போ ரயில்வேன்னு எடுத்துக்கிட்டோம்னா டயர் 1 பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸ், ரீசனிங், ஜிஎஸ், ஜிகே இந்த 4 டாபிக்ல இருந்து தான் இந்த 4 செக்ஷனாக பிரிப்பாங்க. இதில் ஒரு சில டாபிக்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். இது எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி இந்த 150 நாள் ஸ்டடி பண்ண நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து பேசிக் தெரிஞ்சிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும் ரயில்வே ரிலேட்டடாக, கான்ஸ், ரீசனிங், ஜிஎஸ்ஜிகே வகுப்பு. ஸோ அந்த பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நம்மளுடைய அடாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறோம். அதோட டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன். இந்த 150 நாள் பற்றி பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா எக்ஸாம் எப்படி இருக்கும், டயர் 1 அதாவது முதல் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், என்ன பேட்டர்னில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துட்டு இந்த 150 நாள் ஸ்டடி பண்ண நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 150 நாள் ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி சிலபஸ் பார்த்துக்கலாம். இப்போ வந்து டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிபிடியில் ரயில்வே பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் 22. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வருஷம் நடந்த ரயில்வே எக்ஸாம்ஸில் எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் ரயில்வேல, ஈஸ்ட் சென்ட்ரல், இதுக்கு முன்னாடி இயரில் இதுக்கு முன்னாடி வந்த நோட்டிஃபிகேஷனில் இவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அட் ப்ரெசென்ட் கிடையாது மக்களே. இதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பல்கான ஒரு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க. டோட்டலாக 1,37,000 வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரயில்வேல. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் ஆர்பிஎஃப் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி டெக்னீஷியன் ஏஎல்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 2018 அப்புறம் ஏஎல்பி வரல. இதுக்கப்புறம் தான் வரப்போகுது மக்களே. அதுலேயும் பல்க் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னையில் வந்து 2694 ஏஎல்பியில் வந்து கொடுத்துருக்காங்க. பல்க் வேகன்சி மக்களே. சரி, ஓகே. ஸோ இப்போ நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தயாராகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஓகே, டயர் 1 இப்போ முதல் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா NTPC ஆகட்டும், குரூப் டி ஆகட்டும், ஏஎல்பி ஆகட்டும் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே சிலபஸ் தான். டயர் 1 சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான், ஒரே சிலபஸ் தான். இப்போ டயர் 1 மோஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டயர் 1ல் ஸோ ஆப்டிடியூட், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 4ஆக பிரிச்சிருப்பாங்க. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4ஆக பிரிச்சிருக்காங்க இல்லையா. இது வந்து எவ்வளோ மார்க்ஸ் மோஸ்ட்டாக வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸில் 25 கொஸ்டின், மேக்ஸில் 25 கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 30 கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸில் 20 கொஸ்டின்ஸ் கிட்ட இருக்கும். ஓகே, இப்போ இந்த சிலபஸ்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஒவ்வொன்றிலையும் எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் சிலபஸ் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதே மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி, பாலிட்டி இது எல்லாமே வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர், அவார்ட்ஸ், ஹானர்ஸ், பிஸ்னஸ் இது மாதிரி படிக்கணும். ஜாகிரபியில் இந்தியன் ஜாகிரபி, நேஷனல் பார்க்கு, சென்ச்சுரிஸ், வைல்ட் லைஃப் சென்ச்சுரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பூங்கா எங்கே இருக்குது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பழமை வாய்ந்த பூங்கா எங்கே இருக்குது, வைல்ட் லைஃப் சென்ச்சுரி எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். அது மாதிரிலாம் ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம் மக்களே. அதே போல் INM வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். பாலிட்டியில் வந்து இந்த ஆர்டிக்கல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கவர்மெண்ட் போர்ட்ஃபோலியோஸ், இது வந்து மினிஸ்ட்ரியோட போர்ட்ஃபோலியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மினிஸ்டர்ஸ், கேபினெட் மினிஸ்டர்ஸ் இது. அப்புறம் எக்கனாமிக்ஸில் வந்து நிறைய கேள்விகள் கடந்த வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேலேருந்து கேட்டிருந்தாங்க. அப்புறமேட்டு ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அவார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வாங்கின நோபல் பிரைஸ் யார், முதல்ல வாங்கின பெண்மணி யார், ஃபர்ஸ்ட் இன் வேர்ல்டு யார், ஃபர்ஸ்ட் இன் இந்தியா யார், இது மாதிரிலாம் கேட்பாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 150 நாள் ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் டைப் பண்ணி கொண்டாந்துருக்கேன். இதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 150 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் அப்படிங்கிறது டே ஒன். இப்போ நம்ம மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கொயர் ரூட், ஸ்கொயர் நம்பர்ஸ் இது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். அதே போல் ரீசனிங் வந்து நம்பர் சீரீஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் டாபிக், இந்த நம்பர் சீரீஸ்னா என்ன, மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்னா என்ன, கிளாசிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த வகுப்பு? செப்டம்பர் 22 ஆரம்பிக்கக்கூடிய அந்த வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதில் பேசிக் கற்றுக்கலாம். இந்த ஸ்டடி பிளானை வச்சு நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 150 நாள். ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா கண்டிப்பாக 150 நாள் ஆயிரும் Tier 1 Tier 2 எல்லாம் எக்ஸாம்லாம் முடிக்கிறதுக்கு. அதனால நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலபஸை முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இந்த நம்பர் சீரீஸ் அப்படின்னா ரீசனிங்கில் என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இன் இந்தியா, ஓகேங்களா, விண்வெளிக்கு போன முதல் பெண்மணி யாரு, முதல் பெண் யாரு, இந்தியாவில் யாரு, இந்தியாவோட முதல் பிரைம் மினிஸ்டர் யாரு, முதல் பிரசிடென்ட் யாரு, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் யாரு, ஃபர்ஸ்ட் கவர்னர் யாரு, கவர்னர் ஜெனரல் யாரு, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ட், பிஃபோர் இண்டிபெண்டன்ட், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. ஸோ ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சொல்கிறேன். அப்புறம் ஸ்கொயர் நம்பர் படிச்சோடனே கியூ படிக்கணும், ஓகேங்களா. அதே போல் ரீசனிங்கில் நம்பர் சீரிஸ் 2 ஃபர்ஸ்ட் இன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் படிக்க முடியாது, அது கொஞ்சம் பார்ட்டாக நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து வகுத்தல் விதி, 20 வரைக்கும் வகுத்தல் விதி தெரியணும். இந்த வகுத்தல் விதி தெரிஞ்சாலே கணிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணியல் நம்பர் சிஸ்டம் டாபிக்லேருந்து வரக்கூடிய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். அப்போ இப்படி இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம அடுத்தடுத்த டாபிக் போனோம்னா தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்தோடனே ஏதாவது ஒரு டாபிக் போகிறோம் அப்படின்னா செட் ஆகாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட், கியூப் ரூட், அதுக்கப்புறம் வகுத்தல் விதி கற்றுக்கிட்டீங்கனாலே அதுக்கு அடுத்து போகக்கூடிய பிரைம் நம்பர் டேபிள்ஸ், யூனிட் டிஜிட் மெத்தட், டிஜிட்ஸ் மெத்தட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது போல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், ஜிகே, ஜிஎஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ ஜிஎஸ் ஒரு சிலருக்கு ஸ்டார்டிங்கில் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோட பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டடி பிளான் படி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டாப்பிக்குமே இப்போ மேக்ஸில் முழு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா அதற்கான ஃபுல் ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே, இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம்னா 2 நாள் 3 நாள் அது மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்டடி பிளானே மேக் பண்ணியிருக்கேன். இது போல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா 150 டேஸ்க்கு கொடுத்துருக்கிறேன். 150 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கிறேன். அப்புறம் ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி, ரயில்வே புக்கில் என்சிஆர்டியில் அந்த ஆரஞ்சு கலரில் பாக்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்பாங்க. அந்த ஆரஞ்சு கலர் பாக்ஸில் இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்பாங்க. ஸோ அதனால் என்சிஆர்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரிவிஷன் பண்ணோம். அதனால் இந்த ஸ்டடி பிளானில் என்சிஆர்டியுமே இருக்குது உங்களுக்கு. இந்த 150 நாள் ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர்டியுமே இருக்குது. அதுக்கப்புறமேட்டு கடைசி ஒரு 20 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெஸ்ட்டு தான். டெஸ்ட்டு கரெக்ஷன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு நாள் போடுறோம், அடுத்த நாள் ஃபுல் டெஸ்ட் போடுறோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறோம், ஃபுல் டெஸ்ட் போடுறோம். ஸோ இது மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா டோட்டலாகவே 150 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பக்காவான ஒரு ஷெடியூல் கொடுத்துருக்கிறேன் நான். ஓகே, இந்த ஷெடியூல் எங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட மெயில் ஐடி நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மெயில் பண்ணுங்கள், நான் ஷெடியூலையும் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கூகுள் ஃபார்முமே இருக்கும், அந்த கூகுள் ஃபார்மே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஃபில் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. ஓகே, இந்த வகுப்பு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா செப்டம்பர் 22 வகுப்பு ஆரம்பிக்குது. ஓகே, ஸோ இந்த வகுப்பு நான் எப்படி சார் ஆக்சஸ் பண்ணுறது, எப்படி நான் போய் என்ன பண்ணுறது அப்படின்னா பை பண்ணுறது அப்படின்னா ஸோ அதை நான் ஜஸ்ட் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் க்ரோமில் போயிட்டு ஜஸ்ட் Adda247 தமிழ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா போதும். அது வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லிங்கை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தமிழ் அப்படின்னு சொல்லி மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா சர்ச் பண்ணுங்க. தமிழ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணோம்னா அதிலே லிங்க் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ், நம்ம Adda247 தமிழில் என்னென்ன வகுப்புகள் போகுது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். இப்போ எஸ்எஸ்சிக்கான ஜிடிக்கான ரீசெண்டாக கேலண்டர் கூட ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, இப்போ ரயில்வே ஃபவுண்டேஷன் பேட்ச்ன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த டைமிங்கில் வகுப்பு போகுது அப்படிங்கிறது முதற்கொண்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணி நேரம் கிளாஸஸ்ஸு, ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்கும், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாகவே வந்துடும். இந்த இடத்துல பை நவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பை பண்ணிக்கலாம். பட் ஆனால் கூப்பன் கோடு வந்து இந்த செப்டம்பர் 15 அவங்க கொடுத்துருக்கிற கூப்பன் கோடெலாம் வேணாம். என்னோட கூப்பன் கோடு Y304 அது கொடுத்தீங்கன்னா அதிக டிஸ்கவுண்ட் கிடைக்கும். 17% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். மொபைல் ஆப் மூலிமா போனால் இன்னொரு % எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் கோர்சஸ் என்ன பண்ணிக்கலாம்னா மொபைல் ஆப்லேருந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது ரிலேட்டடான டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எந்த மெயில் ஐடி அப்படின்னா இந்த மெயில் ஐடி bhupati.j@adda247.com. இது ஒரு பக்காவான, அதே போல் இந்த ஸ்டடி பிளான் பேட்ச் டீடைல்ஸ் ரெண்டும் வேணும்னாலும் என்ன பண்ணுங்கள், இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த ஸ்டடி பிளான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அதையும் நான் எடுத்து வைக்கிறேன். அதையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொடுத்துட்றேன்.
ஓகே, இது ஒரு பக்காவான ஸ்டடி பிளான் மக்களே. நீங்கள் இப்போ இருந்தே என்ன பண்ணலாம்னா ரயில்வே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எஸ்எஸ்சியுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா எக்ஸாமுக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக வரக்கூடிய அனைத்து எக்ஸாமுக்குமே இது ரொம்பவே பயனுள்ளதாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ணணும், ரயில்வே எக்ஸாம் ரிலேட்டட் நோட்ஸ் வேணும், கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் கைஸ். நன்றி, வணக்கம்.